சத்திலாபத்து திருப்பெருந்துறையில் அருளியது. கிடைத்த சிவானந்தத்தை அனுபவிக்க முடியாமல் மலங்கள் தடுக்க பெற்றதை இழந்த பெருந்துன்பத்தால் இன்னும் இறந்து போகாமல் இருக்கிறேனே என்று வருந்துவதைக் காட்டுவது இப்பகுதி. பொய்யனேன் அகம் நெகப்புகுந்து அமுது ஊர்ம் புதுமலர்கழல் இணை அடி பிரிந்தும் கையனேன் இன்னும் செத்திலேன் அந்தோ விழித்திருந்து உள்ள கருத்தினை இழந்தேன். ஐயனே அரசே அருள் பெரும் கடலே அத்தனே அயன்மார்க்கு அறிவுண்டா செய்ய மேனியனே செய்வகையறியேன் திருப்பெரும் துறை மேவிய சிவனே. பொய்யொடுக்கமுடைய என் மனம் நெகிடும்படி புகுந்து அமுதூற வைத்த உன் புதுமலர் போன்ற திருவடிகளைப் பிரிந்த பின்பும் கீழ்மகனாகிய சிறியேன் இன்னும் இறக்காமல் இருக்கிறேனே. ஐயோ, கண்பிடித்து கவனமாக இருந்தும் என் உள்ளத்தில் உள்ள கருதத்தக்க பொருளான உன்னை இழந்துவிட்டேனே. என் தலைவனே, அரசனே, அருள் பொழியும் பெரிய கடலே, என் அப்பனே, அயனும் மாலும் அறிய மாட்டாமல் சிவந்த தீப்பிடம்பாய் நின்ற திருமேனி உடையவனே, திருப்பெருந்துரை சிவபெருமானே, நான் என்ன செய்வது என்று தெரியாமல் தவிக்கிறேனே. புற்றுமாய் மரமாய் புனல் காலே உண்டீகாய் அண்டவானரும் பிறரும் பற்று யாரும் நின் மலரடி காணாமன் என்னை ஓர் வார்த்தையுள்படுத்து பற்றினாய் பதையேன் மனம் மிக உருகேன் பருகிலேல் பரியாவுடல் தன்னை செற்றிலேன் இன்னும் திரிதருகின்றேன் திருப்பெருந்துரை மேவிய சிவனே. திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, அண்டங்களில் வாழும் முனிவர்களும் பிறரும் புற்றிலும் மரப்பொந்திலும் தவம் செய்தும் தண்ணீரையும் காற்றையும் உணவாய்க்கொண்டும் நோன்பினால் வற்றிப்போய் நின் மலரடி காண மாட்டாமல் மறைத்து கொண்ட மன்னனே, எளியவனாகிய என்னை உபதேசம் தந்து அஞ்செழுத்தாகிய ஒப்பற்ற வார்த்தையால் கட்டி பற்றி கொண்டாய். இந்த பெருங்கருணையை நினைத்து நான் மனம் பதைக்கவில்லை, உருகவில்லை, உன்பால் அடக்க முடியாத அன்பு செலுத்தவில்லை, அப்படி அன்பு செலுத்தாத இந்த உடம்பை மாய்க்கவில்லை, இன்னும் உன் அடியார் போல திரிந்து கொண்டிருக்கிறேனே. புலையனேனையும் பொருள் என நினைந்து உன் அருள் புரிந்தனை புரிதலும் கழித்து தலையினால் நடந்தேன் விடை சங்கராயண்ணில் வானவர்க்கெல்ல நிலையனே அலை நீர்விடம் குண்டனித்தனே அடியார்புறம் எரித்த அடையார்புறம் எரித்த சிலையனே என்னை செத்திடப்பணியாய் திருப்பெரும் துறை மேவிய சிவனே. குணத்தால் மிகவும் கீழான என்னை ஒரு பொருட்டாக நினைத்து எனக்கு அருள் புரிந்தாய்.
அருள் பெற்ற நான் மகிழ்ந்தேன், கர்வமுற்றேன், தலையினால் நடந்தேன், பெற்ற இன்பத்தை தவறவிட்டேன். அறவடிவான காளை வாகனனே, சங்கரனே, எண்ணத் தொலையாத தேவர்கள் யாவருக்கும் நிலை பேறு தருபவனே, கடல் நீரில் தோன்றிய நஞ்சை உண்டு நித்தனாயிருப்பவனே, உனக்கு மாறுபட்டவர் முப்புறமெரித்த வில்லை உடையவனே, திருப்பெருந்துரை பெருமானே, இத்தகைய பாவியான என்னை பார்த்து செத்துப்போ என்று கட்டளையிடமாட்டாயா? அன்பராகி மற்ற அரும் தவம் முயல்வார் அயனும் மாலும் மற்று அழல் உருமெழுகு என்பராய் நினைவார் எனப்பலர் நிற்க இங்கு என்னை எற்றினுக்கு ஆண்டாய் வன்பராய் முருகு ஒக்கும் என் சிந்தை மரக்கண் என் செவி இரும்பினும் வலிது தென்பராய்த்துறையாய் சிவலோக திருப்பெரும் துறை மேவிய சிவனே. அடகிய திருப்பராய்த்துறையில் எழுந்தருளியிருப்பவனே, சிவலோக நாயகனே, திருப்பெருந்துரை செல்வனே, உன் திருவடிக்கண் மாறாத அன்பு கொண்டு உன்னை அடைய அருமையான தவம் முயல்பவர்களும் நான்முகனும் திருமாலும் உன்னை நினைத்து நெருப்பில் பட்ட மெடுகு போல எலும்புகள் உருக நிற்பவரும் என்று இவ்வளவு பேர் காத்திருக்க, தவமும் ஞானமுமற்ற என்னை எதற்காக ஆட்கொண்டாய்? என் மனம் வலிமை மிக்க உலர்ந்த மரக்கட்டையாகிவிட்டது. என் கண் மரத்தில் உள்ள கணு போல காணும் தன்மை அற்றுவிட்டது. என் செவி உன் புகழ் கேட்டு உருகாமல் இரும்பை விட கடினமாகிவிட்டது. என் செய்வேன் ஆட்டு தேவரு தம் வழி ஒழிந்து அன்பால் ஐயனே என்று உன் அருள் வழியிருப்பேன் நாட்டு தேவரும் நாடு அரும் பொருளே நாதனே உன்னை பிரிவியுறாருளை காட்டி தேவனின் கழலினை காட்டி காயமாயத்தை கழித்து அருள் செய்யாய் சேட்டை தேவர் தம் தேவர் பிரானே திருப்பெருந்துறை மேவிய சிவனே. ஆட்டுத்தலை பெற்ற தக்கன் உள்ளிட்ட பிரமர்கள் என் தலையில் எழுதி வைத்த விதியை ஒழித்து ஐயனே உன்மேல் கொண்ட அன்பினால் என்றும் உன்னுடைய திருவருள் காட்டும் வழியிலேயே செயல்படுவேன். உலக மக்கள் தெய்வமென்று நம்புகின்ற தேவர்களும் நாட முடியாத மெய்ப்பொருளே, எனையாண்ட நாதனே, உன்னை எப்பொழுதும் பிரியாதபடி அருள் செய்தாய். வீரக்கடல் அணிந்த உன் திருவடிகளைக் காட்டி உடம்பாகிய மாயப்பொருளைக் கழித்து விடுவதற்கு அருள் புரிவாய். முத்தொழில் புரியும் பெருமைமிக்க தேவர்களுக்கும் தலைவனே, திருப்பெருந்துரை சிவபெருமானே, அருள் புரிவாயாக. அருக்கிலேன் உடல் துணியே பட தீப்புக்கு ஆர்கிலே தெருவருள் வகையறியே பொறுக்கிலேன் உடல் போக்கு இடம் காணே போற்றி போற்றி என்போர் விடைப்பாக இறக்கிலேன் உன்னை பிரிந்து
இனிது இருக்க என் செய்கேன் இது செய்க என்று அருளாய் சிறைக்கணே புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெரும் துறை மேவிய சிவனே. கரைக்குள் அடங்கும் நீர்நிலை மிக்க வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறை சிவபெருமானேன், உன்னை பிரிந்த துன்பத்தால் இந்த உடம்பை துண்டு துண்டாக வெட்டவில்லை. தீயில் பாய்ந்து என் மனத்திற்கு அமைதி தேடவில்லை. உன் திருவருள் வரும் வகை அறியாது தவிக்கிறேன். இனி பொறுக்க மாட்டேன். இந்த உடம்பை போக்கிக் கொள்ள ஒரு வழியும் தெரியவில்லை. அறத்தின் வடிவான விடையில் வரும் அப்பனே வணங்குகின்றேன். இறக்க மாட்டாமல் உன்னை பிரிந்து இன்னும் தவிக்கிறேன். என்ன செய்வேன்? இது செய்க என்று அருளமாட்டாயா? மாயனே, மறி கடல் விடம் உண்ட வாணவார் மணி கண்டத்து என் அமுதே, நாயினேன் உன்னை நினையவும் மாட்டேன். நமத்திவாயே என்று உன் அடியார் பணியார் பேயனேன் பேயேன் ஆகிலும் பெருநெறி காட்டாய் பிறைக்குலாம் சடை பிஞ்சகனே. ஓ சேயனாகி நின்று அலர்வது அழகோ திருப்பெரும் துறை மேவிய சிவனே. மாயையை உண்டாக்கும் மகாதேவனே, அலைகள் ஆர்ப்பரிக்கும் கடலில் வந்த நஞ்சுண்ட தேவனேன், நீலகண்டம் பெற்ற எங்கள் அமுதமே, நாய் போன்ற நான் நன்றி கெட்டவனாய் உன்னை நினையாமல் இருக்கிறேன். நமசிவாய என்று அஞ்செடுத்தோதி உன் திருவழி வணங்காத பேய் போன்ற எனக்கும் உன்னையே அடையும் பெருவழி காட்டு. பிறை விளங்கும் தலையில் தலைக்கோலம் அணிந்த பெருமானே, திருப்பெருந்துரை செல்வா, உன் பக்கத்தில் இருக்காமல் நான் இப்படி தூரத்தில் நின்று அலறிக்கொண்டிருந்தால் அது என்னை ஆட்கொண்ட உன் பெருமைக்கு அழகாகுமா? போது சேர் அயன் பொரு கடல் கிடந்தோ புரந்தராதிகள் நிற்க மற்று என்னை கோதுமாட்டு நில் குறை கடல் காட்டு குறிக்கொள்க என்று நின் தொடரில் கூட்டாய் யாது செய்வது என்று இருந்தனன் மருந்தே அடியனேன் இடர்படுவதும் இனிதோ சிதவார்புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெரும் துறை மேவிய சிவனே. குளிர்ந்து ஒழுகும் நீர் நிறைந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையை விரும்பி எழுந்தருளிய சிவபெருமானே, தாமரைப்பூவைச் சேர்ந்த நான்முகனும் அலைகள் கரையோடு போரிடும் திருப்பார்கடலில் கிடக்கும் பரந்தாமனும் இந்திரன் முதலான தேவர்களும் காத்திருக்க, எளியவனாகிய என்னை அடைத்து குற்றங்கள் நீக்கி உன்னுடைய சிலம்பு ஒலிக்கும் திருவடிகளைக் காட்டி இவற்றையே குறிப்பாகப் பற்றிக் கொள்க என்று உன் தொண்டர் கூட்டத்தில் மீண்டும் கூட்டி வைக்க மாட்டாயா? இனி என்ன செய்வது என்று வருந்துகிறேன். என் மயக்கத்திற்கு மருந்தானவனே, நான் இப்படி துன்பப்படுவது உன் திருக்கருணைக்கு அழகாகுமா? ஞானம் இந்திரன் நான் முகன் பானவர் நிற்க மற்று என்னை நயந்தினிது ஆண்டாய்
காலனார் உயிர் கொண்டே பூங்கழலாய் கங்கையாய் அங்கி தங்கிய கையாய் மாலும் ஓலம் இட்டு அலரும் அம்மலர்க்கே மறக்கனேனையும் வந்திட பணியாய் சேலும் நீலமும் நிலவிய வயல் சூழ் திருப்பெரும் தூரை மேவிய சிவனே கெண்டை மீன்களும் நீலப்பூக்களும் நிறைந்த நீர்வளமிக்க வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துரை பெருமானேன், இந்த மண்ணுலகத்தில் உள்ளவர்களும் இந்திரன் நான்முகன் முதலிய வானகத் தேவர்களும் நின் சந்நிதியில் காலம் நோக்கி காத்து கிடக்க நீ என்னை விரும்பி இனிதாக ஆண்டாய். காலனுடைய அரிய உயிரை கொண்ட பூ போன்ற திருவடிகளை உடையவனே, கங்கையை சடையில் தாங்கி நெருப்பை கையிலேந்திய பெருமானே, திருமாலும் அடைய மாட்டாமல் ஓலமிட்டு அலறக்கூடிய உன் திருவடி தாமரைகளில் கசியாத மரம் போன்ற கண்களை உடைய என்னையும் வா என்று கட்டளையிட மாட்டாயா? அழித்து வந்து எனக்கு அழித்து வந்து எனக்கவா என்ற உளி அச்சம் தீர்த்த நின்னருள் பெரும் கடலில் திளைத்தும் தேக்கியும் திளைத்தும் தேக்கியும் பருகியும் ஊருகேன் திருப்பெரும் தூரை ஊரை மேவிய சிவனேயே வளைக்கையானோடு மலரவன் அறிக வானவ மலைமாது ஓ ஒரு பாக கழிப்பு எல்லாம் மிக கலங் கழிப்பு எல்லாம் மிக கலங்கிடுகின்றேல் கையிலை மாமலை மேவிய கடலே அடியவனாகிய என் மீது கருணை கொண்டு வந்து ஆ வா என்று அருள் வழங்கி பிறவியாகிய அச்சத்தை போக்கிய உன் திருவருளாகிய மிகப்பெரிய கடலில் மூழ்கியும் என்னுள்ளே தேக்கி வைத்து கொண்டும் குடித்தும் உருகாமல் இருக்கிறேனே. திருப்பெருந்துறை சிவபெருமானே, சங்கை கையிலேந்தும் திருமாலோடு பிரமனும் அறிய மாட்டாத ஞானவானில் திகழ்பவனே, மலைமகளை இடப்பாகத்தில் ஏற்றவனே, கயிலை மலை மீது குடியிருக்கும் கருணை கடலே, ஒரு பக்கம் நீ வருவாய் என்று கழிக்கிறேன், மறுபக்கம் கலங்கி நிற்கிறேன், கைகொடுத்து காப்பாற்ற மாட்டாயா? அடைக்கலப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. மற்ற அடியார்கள் போல தானும் திருவடி அடையாமல் தடுத்தது அழுக்கு மனம் என்று உணர்ந்த மணிவாசகர் இறைவனிடம் அடைக்கலம் புகுந்தாலன்றி இது போகாது என்று அடைக்கலமாக தன்னை அவன் கையில் ஒப்படைத்தல். செழுக்கமலத்திரள் அண்ணனின் சேவடி நேந்து அமைந்த பழுத்த மனத்து அடியர் உடன் போயினர் யான் பாவியேன் புழுக்கண் உடை புன்குரம்பை பொல்லா கல்வி ஞானம் இல்ல அழுக்கு மனத்து அடியேன் உடையாய் உன் அடைக்கலமே. செடுங்கமலம் போன்ற உன் வளமான சிவந்த அடிகளை இடையீடின்றி நினைத்து அறிவும் ஆசையும் அடங்கி அதனால் கனிகின்ற மனமுள்ள அடியார்கள் மன்னனோடு பரிவாரங்கள் செல்வது போல
குருநாதனாகிய உன்னுடன் சிவபுர நகர் புகப் போய்விட்டார்கள். நான் பாவம் செய்தவன், போக முடியவில்லை. புழுக்கள் நிறைந்த புன்னையான இந்த உடற்கூட்டினையும் கல்வி அறிவற்றதும் பொல்லாத ஆசைகளாகிய அடுக்கு நிறைந்ததுமான மனத்தினையும் உடையவன் என்னை உடமையாக கொண்ட பெருமானே, உன் திருவடிகளில் அடைக்கலம் ஆகிறேன். வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினாய பொறுப்பவனே, அராப்புண்பவனே, பொங்கு கங்கை சடை செருப்பவனே, நின் திருவருளால் என் பிறவியை வேர் அறுப்பவனே, உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. வெறுக்கத்தக்க கீழான செயல்களையே செய்யும் என்னுடைய சிறுமையை உன்னுடைய பெருமை குணங்களால் பொறுத்தருள்பவனே, என்னை விட கொடிய நாகப்பாம்புகளை அணியாக அணிந்தவனே, ஆணவத்தோடு பொங்கி வந்த கங்கையை திருச்சடையின் ஒரு பகுதியிலேயே அடக்கிக் கொண்டவனே, உன்னுடைய திருவருளால் என் பிறவியை வேரோடும் அறுத்து பிடுங்கக்கூடிய பெருமானே, என்னை உடையவனே, உனக்கே அடைக்கலமாகிறேன். பெரும் பெருமான் என் பிறவியை வேறறுத்து பெரும் பிச்சு தரும் பெருமாகான், சதுர பெருமாகான் என் மனத்தினுள்ளே வரும் பெருமான் மலரோ நெடுமால் அறியாமல் நின்ற அரும் பெருமான் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பெரியவற்றுக்கெல்லாம் பெரிதாக விளங்கும் பெருமானேன், என் பிறவியாகிய பெரிய மரத்தின் வேரை முழுமையாக அறுத்து எனக்கு உன் திருவடி பேரழகில் மிகப்பெரிய பித்துண்டாக்கும் பெருமானே, சாமர்த்தியமிக்க பெருமானே, என் நெஞ்ச கோயிலில் எழுந்தருளும் பெருமானே, நான்முகனும் நீண்ட திருமாலும் அறிய முடியாமல் அவர்களுக்கு முன்னாலேயே அண்ணாமலையின் அரும்பெருஞ்சோதியாய் நின்ற அருமைக்குரிய பெருமானே, என்னை உடையவனே, உனக்கு அடைக்கலமாகிறேன். பொழிகின்ற துன்பப் புயல் வெள்ளத்தில் நின் கடல் புனை கொண்டு இடுகின்ற அன்பர்கள் ஏறி நறுவான் யான் இடரு கடல்வாய் சுழி சென்று மாதர் திரை புற காமச்சுறவு எறிய அழிகின்றனல் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பிறவி துன்பம் என்னும் மேகம் பொழிகின்ற வெள்ளத்தில் உன்னுடைய திருவடிகளையே தெப்பமாக கொண்டு இழுத்துச் செல்லப்பட்ட அன்பர்கள் கரையேறி விட்டார்கள். ஆனால் நான் உன் திருவடிகளை பற்றாத காரணத்தால் துன்பக்கடலில் விழுந்து சுழியில் அகப்பட்டு பெண்களாகிய அலை மோத காமம் என்னும் சுறாமியின் எதிர்க்க அழிந்து கொண்டிருக்கிறேன். என்னை உடையவனே, உனக்கே அடைக்கலமாகிறேன். சுருள் புரி குழையரு சுழலில் பட்டு உன் திறம் மறந்து
இங்கு இருள் புரி ஆக்கையிலே கிடந்து எய்தனன் மைத்தடம் கண்வெருள் புரி மான்கண்ண நோக்கி தன் பங்கு விண்ணோர் பெருமாள் அருள் புரியாய் உடையாய் அடியேன் உன்னடைக்கலமே சுருண்ட கூந்தலி உடைய மங்கையர் கூட்டத்தில் அகப்பட்டு உன் கருணை திறத்தை மறந்து இந்த உலகில் அறியாம இருள் சூழ்ந்த உடம்பிலே கிடந்து இழைத்து விட்டேன். மை பூசியது போன்ற கண்களையும் விரிந்த மருட்சி பொருந்திய மான் பார்வை போலும் பார்வையையும் உடைய உமாதேவியை பங்கிலே உடையவனே, தேவர்கள் தலைவனே, என்னையும் உடையவனே, உனக்கே அடைக்கலம், நீதான் அருள் புரிந்து காப்பாற்ற வேண்டும். மாழை மைப்பாவிய கண்ணியர் வன்மதத்து இடவுடைந்து தாழியை பாவு தயிர் போல் தளர்ந்தேன் தடமலர்த்தாள் வாழி எப்போது வந்து என்னால் வணங்குவேன் வல்வினை ஏன் ஆழியப்பா உடையாயே உள் அடைக்கலமே அடியேன் உன் அடைக்கலமே. மாவடுவின் பிளவு போன்ற மை தீட்டப்பட்ட கண்களை உடைய பெண்கள் என்னும் வலிமை மிக்க மத்தினால் கடைந்ததால் உடைந்து போய் தயிர் மோராகி தயிர்பானையில் சுற்றி சுற்றி வருவது போல நான் நிலை தடுமாறி உடைந்து தளர்ந்தேன். குளத்தில் பூத்த தாமரை போன்ற உன் திருவடிகளை எப்பொழுது வந்து எந்த நாளில் வணங்கப் போகிறேன்? கருணைக்கடலானவனே, என் அப்பனே, என்னை உடையவனே, பொல்லாவினையேன், உனக்கே அடைக்கலமாகிறேன். முடங்கும் இடையார் வெகுளி வலையில் அகப்பட்டு புன்கடனாய் புரள்வேனை புரளாமல் புகுந்து அருளி என் கணிலே அமுது ஊரே தித்தித்து என் பிழைக்கு இறங்கும் அம்கண்ணனே உடையாயே அடியேன் உன்னடைக்கலமே. மின்னல் போன்ற கண்களையும் துவளும் இடையையும் உடைய பெண்களின் புலவியாகிய பொய்க்கோப வலையில் சிக்கிக் கொண்டு துன்பமுள்ளவனாய் இடமும் காலமும் நோக்காமல் புரண்டு விழுந்து கிடந்த என்னை அப்படி புரளாமல் காப்பாற்றி என் மனத்தில் புகுந்தருளி கண்ட கண்கள் அமுதூறவும் பேசிய வாய் தித்திக்கவும் செய்து என் குற்றங்களுக்கு இறங்கி கண்ணோட்டத்தால் அடகு பொலியும் கண்களை உடையவனேன், என்னை ஆட்கொண்டவனே, அடிமை உனக்கே அடைக்கலமாகிறேன். மாவடு வகிர் அன்ன கண்ணி பங்க நின்மலரடிக்கே குவிடுவாய்
கும்பிக்கே இடுவாய். நின் குறிப்பு அறியேன் பாயிடை ஆடு குழல் போல் கரந்து பரந்தது உள்ளம் ஆகெடுவேல் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே மாவடுவின் பிளவை ஒத்த கண்களை உடைய உமையால் ஒரு பாகனேன் உன் அடிமையாகிய என்னை உன் திருவடித் தாமரையை அடையும்படி கூவி அழைப்பாய் அல்லது இன்னொரு தாய் வயிற்றில் பிறக்க வைப்பாய். இதில் உன் திருவுள்ளக் கருத்து எதுவோ அறிய மாட்டேன். நெய்யும் பொழுது நூற்பாவுக்குள் ஓடி ஆடும் தார்குழல் போல என் மனம் இங்கும் அங்குமாக மறைந்து சுழல்கிறது. ஐயோ, நான் கெட்டுப்போய் விடுவேன். உடையவனே, உனக்கே அடைக்கலமாகிறேன். பெரிவரிய அன்பர் நின்னருள் பெய் கடல் தாளினை கேறிவரிய செல்வம் வந்து பெற்றார் உன்னை வந்திப்பது ஓர் நெறியறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவறியல் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே உன்னை பிரிந்திருக்க மாட்டாத மெய்யன்பர்கள் உன் அருள் வடிவாகிய வீரக் கடல் அணிந்த தாளினை கீழ் வந்து மீளாச் செல்வமாகிய முத்திப்பேறு பெற்றார்கள். ஆனால் நானோ உன்னை புகழும் வழி அறியேன், உன்னையும் உள்ளபடி அறியேன், உன்னை அறியும் அறிவாகிய மெஞ்ஞானத்தையும் அறியேன். உடையவனே, உனக்கே அடைக்கலமாகிறேன். வழங்குகின்றாய்க்கு உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினே வினையே என் விதியின்மையால் தழங்கு அரும் தேன் கண்ண தண்ணி பருகத் தந்து உயக்கொள்ளாய் அழுங்குகின்றேன் உடையாய் அடியேன் உன்னடைக்கலமே திருவருட்கருணையால் நீ உன்னுடைய அருளாகிய இனிய அமுதத்தை நிறைய வழங்குகின்றாய். எல்லாவற்றையும் உண்ண வேண்டுமென்று மிக விரைவாக வாரி வாரி விடுங்குகின்றேன். தீவினை உடையவனாகிய எனக்கு அமுதமுன்னும் ஊழ்வினை இல்லாமையால் தொண்டையில் விக்கல் வந்துவிட்டது. அதனால் தொண்டையிலிருந்து வரும் ஒலி நீங்க தேன் போன்ற தண்ணீரை தந்து என்னை உய்யுமாறு ஆட்கொள்வாய். என்னை உடையவனே, உனக்கே நான் அடைக்கலமாகிறேன். ஆசை 10 திருப்பெருந்துறையில் அருளியது. ஆன்மாவின் இலக்கணத்தை அறிந்து பெற்ற உலகச் சார்பை விட்டு பெற வேண்டிய அருட்சார்பை விரும்பி அருள் வழங்கப் பெற ஆசைப்படுவது. கருடக் கொடியோன் காணமாட்டா கடல் சேவடியன்
பொருளை தந்து இங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியே ஓ இருளை துறந்திட்டு இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவால் ஆசைப்பட்டேன் கண்டாயே அம்மானே. கருடக் கொடியை பிடித்து நிற்கும் காத்தற் கடவுளாகிய திருமாலும் காண முடியாத வீரக்கடல் புனைந்த சிவந்த திருவடி என்னும் விலை மதிக்க முடியாத பொருளை கொடுத்து இப்பூ உலகில் என்னை ஆட்கொண்ட துளை போடப்படாத முழு மாணிக்க மணியே, ஆணவகிருளை போக்கிவிட்டு அருள் உலகாகிய இங்கே வா என்று அங்கே இருந்து நீ என்னை அழைக்கக்கூடிய திருவருளை பெற ஆசைப்படுகிறேன் என் அம்மானே, கண்டுகொள்க. நரம்பு கயிறாக முளை என்பு தோல் போர்த்த குப்பாயம் புக்கு இருக்கையில்லேன் குவிக்கொள்ளாய் கோவே ஓ எப்பாலவர்க்கும் அப்பாலாம் என்னார் அமுதே ஓ அப்பா காண ஆசைப்பட்டேல் கண்டாகாய் அம்மானே. நெருக்கமான நரம்பு பகுதிகள் கயிறாக இருக்க மூளை எலும்பு முதலிய உறுப்புகளை கட்டி தோளால் போர்த்தப்பட்ட இந்த உடல் சட்டைக்குள் புகுந்து நெடுநாள் இருக்க மாட்டேன். என் தலைவனே, என்னை கூவி அழைத்து கொள். எத்தகைய பக்குவம் உள்ளவர்களுக்கும் அப்பாற்பட்டு கடந்து நிற்கும் என்னுடைய அரிய அமுதமே, ஓ அப்பா உன்னை காண வேண்டும் என்று மிகவும் ஆசைப்படுகிறேன். அம்மானே, கண்டுகொள்க. சீவார்ந்து ஈமொய்த்து அழுக்கோடு திரியும் சிறுகுடில் இது சிதையே உவாய்கோவே குத்தாக்காத்து ஆட்கொள்ளும் குருபணியே தேவா தேவர்க்கு அறியானே சிவனே சிறிது என் முகம் நோக்கி ஆ என்ன ஆசைப்பட்டேன் கண்டாகாய் அம்மானே. அருவருக்கத்தக்க சீழ் ஒழுகி ஈ மொய்த்து எல்லா இடங்களிலும் அடுக்குச் சேரத் தெரிகின்ற சிறிய குடிசையாகிய இவ்வுடம்பு அழியும்படி என்னை கூவி அழைத்துக் கொள். என் அரசனே, கூத்தப் பெருமானே, தவறான வழியில் செல்லாமல் காப்பாற்றி ஆண்டு கொள்ளும் குருநாதனே, தேவனே, தேவர்களுக்கும் அறிய பெருமானே, சிறிது நேரம் என் முகத்தை பார், ஆ வா என்று அழைத்துக் கொள். இதற்குத்தான் ஆசைப்பட்டேன் அம்மானே, கண்டுகொள்வாய். மிடந்து எலும்பு உத்தை மிக்கு அழுக்கு ஊரல் வீரிலே நடைக்கூடம் தொடர்ந்து எனை நலிய துயர் உருகின்றேன் சொத்தம் எம்பெருமானே உடைந்து நைந்து உருகி
உள் ஒளி நோக்கி உன் திருமலர் பாதம் அடைந்து நின்றிடுவாள். ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. எலும்புகள் நெருங்கியும் ஊத்தை அதிகரித்தும் அடுக்கு நீர் ஊறியும் திரியும் சிறப்பில்லாத நடந்து கொண்டிருக்கும் வீடாகிய இந்த உடம்பு பல பிறவிகளாகத் தொடர்ந்து வந்து என்னை துன்புறுத்த நான் துயரப்பட்டு விட்டேன். இனி தாங்க மாட்டேன். தோத்திரம் எம்பெருமானே, என் ஆணவம் உடைந்து உள்ளம் நெக்குருகி உன் திருமுகப் பேரொளியை நோக்கி உன்னுடைய மங்களமருளும் மலரடிகளை அடைந்து அதிலேயே நிலையாக நிற்க ஆசைப்பட்டேன். கண்டுகொள்வாய் அம்மானே. அகத்து புறம் தோல் மூடி அடியேன் உடையாக்கை புளியம் பழம் ஒத்து இருந்தும் விடையாய் பொடியாடி எளிவந்து என்னை ஆட்கொண்ட என் ஆரமுதே. ஓ அழியல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. அன்பினால் கனிந்த புண்ணை உள்ளே வைத்து வெளியில் தோலை வைத்து மூடி என்னுடைய உடம்பும் பக்குவமாய் படுத்த புளியம் படம் போல் படமும் தோடும் பற்றற்று இருக்கிறது. இருந்தாலும் இடவ வாகனத்தை உடையவனே, திருநீர் அணிந்தவனே, எளிமையாக வந்து என்னை ஆட்கொண்ட என் அரிய அமுதமே, நீ வந்து இவன் இறங்கத்தக்கவன் என்று என்னை அழைக்க ஆசைப்பட்டேன். கண்டுகொள்வாய் அம்மானே. ஏன் இனி இங்கு இருக்ககில்லே. இவ்வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானோர் அறியாமலர் செவடியானே. முத்த உன் தன்முகம் ஒளி நோக்கி முறுவல் நகை காண அத்தால் சால ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. பல பிறவிகள் எடுத்து நாயேன் இழைத்துப் போய்விட்டேன். இனி இவ்வுலகில் இருக்க முடியாது. இந்த வாழ்க்கையை என் வினைக்கேற்ப கூட்டி வைத்த பெருமானே, நீயே திரும்ப எடுத்துக் கொள்வாய். தேவர்கள் அறியாத செடுமலர் பதத்தானே, முத்தி அளிப்பவனே, உன் திருமுகப் பேரொளியை நோக்கி உன் முகத்து குமிழ் சிரிப்பை காண வேண்டும் என்று என் அப்பனே ஆசைப்பட்டேன். கண்டுகொள்வாய் அம்மானே. அம்மான் என்றால் மாமன் என்று பொருள். மருகன் கேட்டதை மாமன் தருவது மரபு, எனவே இப்படி அழைக்கிறார். பாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரனே பரஞ்சோதி வாராய் வாரா உலகம் தந்து வந்து ஆட்கொள்வானே. பேராயிரம் பரவி திரிந்து எம் பெருமாள் என ஏத்த ஆறா அமுதே
ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. மண்ணக மக்களும் விண்ணகத்தேவரும் வணங்கி போற்றும் பரம்பொருளே, சோதி வடிவானவனே, மீண்டும் என் முன் வர வேண்டும். மீண்டும் இந்த உலகத்துக்கு வாராதபடி உன் திருவருள் உலகம் தந்து வந்து ஆட்கொள்பவனேன். உன்னத்தை விட்டாத அருள் அமுதே, உன்னுடைய ஆயிரக்கணக்கான திருநாமங்களையும் சொல்லி திரிந்து இவன் எம்பெருமான் எம்பெருமான் என்று போற்ற ஆசைப்பட்டேன். கண்டுகொள்வாய் அம்மானே. கையால் தொழுது உன் கழல் சேவடி கமலத்தழுவிக்கொண்டு எய்யாது எல் தன் தலைமேல் வைத்து எம்பெருமான் பெருமான் என்று ஐயா என் தன் வாயால் அறற்றே அழல் சேர் மெழுகு ஒப்பு ஐயாற்று அரசே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. என் கைகளை தலைமேல் கூப்பி உன்னை தொடுது பல பிறவி தவத்தால் கிடைக்கும் உன்னுடைய கலலணிந்த திருவடிகளை என் இரு கரங்களாலும் நிறைய தழுவிக்கொண்டு இடைவிடாமல் அவற்றை என் தலைமேல் சுமந்து எம்பெருமான் எம்பெருமான் என்று ஐயா என்னை மறந்து என் வாயால் புலம்பி நெருப்பிலிட்ட மெடுகாக நெஞ்சம் உருக திருவையாற்று அரசனே ஆசைப்பட்டேன் கண்டுகொள் அம்மானே. செடிகார் ஆக்கை திறம் அறவே சிவபுர நகர்ப்புக்கு கடியார் சோதி கண்டு கொண்டு என் கண்ணினை களிகூற படிதான் இல்ல பரம்பரனே உன் பழ அடியார் கூட்டம் அடியில் காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. குற்றம் நிறைந்த இந்த உடம்புக்கு வேண்டிய தேவைகளை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு உன்னுடைய சிவபுரமாகிய திருக்கையிலையில் நுழைந்து தெய்வ மனம் பொருந்திய சிவஜோதியாகிய உன்னை கண்டுகொண்டு என் கண்கள் பிறவி பயன் பெற்று களிப்புற வேண்டும். ஒப்பில்லாத பரம்பொருளே, அந்த சிவபுரத்தில் உன் பழமையான அடியார் திருக்கூட்டத்தை காண வேண்டும். இதுவே அடியேனுடைய ஆசை, கண்டுகொள்வாய் அம்மானே. வெம்சேல் அனைய கண்ணார் தம் வெகுளி வலகில் அகப்பட்டு நைஞ்சேன் நாகாயேன் ஞானச்சுடரே நான் ஓர் துணை காணேன் பஞ்சுகா பஞ்சு ஏறடியாள் பாகத்து ஒருவ பவளத்திருவாயால் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேல் கண்டாகாய் அம்மானே அம்மானே.
விரும்ப வைத்து வெப்பம் தரும் கெண்டை மீன் போன்ற கண்களை பெற்ற மங்கையரின் பொய்க்கோப வலையில் சிக்கிக்கொண்டு நான் நைந்து போனேன். ஞான விளக்கே, நாய் போன்ற எனக்கு துணை வேறு தெரியவில்லை. பஞ்சு போல் மெல்லிய திருவடிகளை உடைய உமையவளின் வலப்பாகம் பெற்றவனே, உன் செம்பவள திருவாயால் அஞ்சாதே என்று சொல்ல ஆசைப்பட்டேன். கண்டுகொள்வாய் அம்மானே. அதிசயப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. அடியார்கள் கூட்டத்தோடு சேர்த்த சிவபெருமான் திருவருளை வியந்து கூறி அவனை அடைந்த அடியார்கள் இலக்கணத்தை அறிவிப்பது. வைப்பு மாடு என்று மாணிக்கத்து ஒளி என்று மனத்திடை உருகாதே செப்புகார் செப்பு நேர்முலை மடவரலியே தங்கள் திறத்திடை நைவேனை ஒப்பிலாதன உவமனில் இருந்தன ஒன் மலர் திருப்பாதத்து அப்பன் ஆண்டு தன்னடிகரில் கூட்டிய அதிசயம் கண்டமே. தேவைப்படும்போது பயன்படுத்தலாம் என்று சேர்த்து வைத்த செல்வம் என்றும் மாணிக்கத்தின் ஒளி என்றும் மனத்தில் நினைத்து சிவபெருமானை எண்ணி உருகாமல் செப்பு கிண்ணம் போன்ற முலைகளை உடைய மடப்பம் மிக்க பெண்களின் இன்பத்தில் நைந்து போகும் அடியேனை, ஒப்பற்றவையும் ஓமை கூற முடியாதவையும் ஆகிய ஒளிமிக்க மலர்ப்பாதங்களின் உடைய அப்பனாகிய சிவபெருமான் தன் அடிமையாக்கி அடியார் திருக்கூட்டத்தில் சேர்த்த அதிசயத்தை நாம் கண்டோம். நீதியாவனே யாவையும் நினைக்கில்லேன் நினைப்பவரோடும் கூடே எதமே பிறந்து இறந்து உழல்வேன் தன்னை என் அடியான் என்று பாதி மாதோடும் கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதியாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. நீதி என்று சான்றோர்கள் கூறியவற்றில் எதையும் நினைக்க மாட்டேன். அப்படி நினைக்கும் அடியார்களோடும் சேரமாட்டேன். இப்படி துன்பத்திலே துன்பத்துக்காகவே பிறந்து இறந்து சுழல்கின்ற என்னை இவன் என்னடியான் என்று உரிமையோடு கூறி திருமேனியில் பாதியாக தேவியை ஏற்ற பரம்பொருள் எங்கும் நீக்கமர நின்ற ஆதி முதல்வன் என்னை ஆட்கொண்டு தன் அடியார் கூட்டத்தில் சேர்த்து அருளிய அதிசயத்தை நாம் கண்டோம். முன்னை என்னுடைய வல்வினை போயிட முக்கண் அது உடையந்தே தன்னையாவரும் அறிவர்க்கு அறியவன் எளியவன் அடியார்க்கு பொன்னை வென்றது ஓர் புரிசடை முடிதன்னில் இளமதி அதுவை அன்னை ஆண்டு தன் அடியரில் கூட்டிய
அதிசயம் கண்டாமேயே. வினைகளை எரித்து ஞான ஒளியை தரும் மூன்று கண்களை உடைய என் அப்பன் தன்னை யாரென்று எத்தகையவராலும் அறிய முடியாதவன். அடியார்கள் அறிவுக்கும் அனுபவத்துக்கும் மிக எளியவன். நிறத்தால் தங்கத்தை வென்ற திருச்சடையில் இளம் பிறை அணிந்த அருட்கடலாகிய என் அன்னை என்னுடைய மிகப் பழைய பொல்லாத வினை அனைத்தும் போய் ஒடிய ஆட்கொண்டு தன் அடியார் திருக்கூட்டத்தில் சேர்த்தருளிய அதிசயத்தை நாம் கண்டோம். பித்தன் என்று என்னை உலகவர் பகர்வது ஓர் காரணம் இது கேளி ஒத்து சென்று தன் திருவருள் குடிடும் உபாயம் அது அறியாமே செத்து போய் ஒரு நரகிடை வீழ்வதற்கு பொறுப்படுகின்றேனே. அத்தல் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. உலக மக்கள் என்னை பித்து பிடித்தவன் என்று ஏன் கூறுகிறார்கள் தெரியுமா? நான் அதற்கான காரணத்தை கூறுகிறேன். தலைவனாகிய சிவபெருமானோடு ஒத்துச் சென்று அவன் திருவருளோடு கலக்கும் வழியறியாமல் வீணாக உடம்பை அடித்து கொடிய நரகத்தில் விட ஏற்பாடு செய்கிறேனே, நான் பித்தன்தானே. இந்த பித்தனை என் அப்பன் ஆட்கொண்டு தன் அடியாரோடு சேர்த்த அதிசயத்தை நாம் கண்டோம். பரபுவார் அவர் பாடு சென்று அணைகிலே பன்மலர் பறித்து ஏத்தேன் குறவுவார் குழலார் திறம் நின்று குடிகெடுகின்றேனை இரவு நின்று எரே ஆடியயம் இறை எரிசடை மிளிர்கின்ற அரவல் ஆண்டு தல் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டமே. இறைவன் புகழ் பாடக்கூடிய அடியார்களின் பக்கத்தில் கூட போக மாட்டேன். பல மலர்களை பறித்து சூட்டி வழிபட மாட்டேன். குறாமலரை அணிந்த நீண்ட கூந்தலைகளுடைய பெண்களின் நலத்திலேயே மனம் செலுத்தி நின்று குடிகட்டுப் போக காரணமான என்னை ஊழிக்காலத்து நள்ளிருளில் ஊழி தீயில் நின்று தாண்டவமாடும் என் தலைவன், தீக்கொழுந்து போல சிவந்த சடையில் பாம்புகளை அணிந்த சிவபெருமான் அடிமையாக கொண்டு அடியார் கூட்டத்தில் கூட்டி வைத்த அதிசயத்தை நாம் கண்டோம். எண்ணிலேன் திருநாமம் அஞ்சு எழுத்தும் என் ஏழைமை அதனாலே நன்னிலேன் கலை ஞானிகள் தம்மோடு நல்வினை நயவாதே. மண்ணிலே பிறந்து இறந்து மண் ஆவதற்கு ஒருப்படுகின்றேனை அண்ணல் ஆண்டு
தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. என்னுடைய அறியாமையால் அகம் தூய்மை செய்யும் நின் திருநாமமாகிய அஞ்சடுத்தை எண்ணவில்லை. கலைஞானம் பெற்ற ஞானிகள் தம்மோடும் கூடவில்லை. நல்ல புண்ணிய செயல்கள் புரிய விரும்பாமல் மண்ணிலே பிறந்த நான் இங்கேயே இறந்து மண்ணாய்ப்போக உருப்படுகின்றேன். என்னை பெருமையில் சிறந்த சிவபெருமான் ஆட்கொண்டு தன் அடியார் கூட்டத்தில் சேர்த்த அதிசயத்தை நாம் கண்டோம். சுவர் புழுப்பொதிந்து உளுத்து அசும்பு ஒழுகிய பொய்கூரை இத்தை மெய்யன கருதி நின்று இடர்கடல் சுழித்தலை படுவேனை முத்து மாமணி மாணிக்க வைரத்து பவளத்தில் முழுச்சோ முழுச்சோதி அத்தல் ஆண்டுதல் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. பல துளைகளை உடையது, தோலாலாகிய சுவர் உடையது, புழுக்கள் நிறைந்தது, உளுத்து போனது, நிணநீர் கசிவது, பொய்யாகிய கூரை வேயப்பட்டது. இந்த உடம்பை மெய்யானது என்று எண்ணி நின்று துன்பக்கடலில் தோன்றும் சுழியில் அகப்பட்டு சுழல்கின்ற என்னை முத்து நீலம் மாணிக்கம் வைரம் பவளம் இவையெல்லாம் ஒருங்கே கூடியது போல ஒளிவீசும் எம்பெருமான் என் அப்பன் என்னை ஆட்கொண்டு தன் அடியார் கூட்டத்தில் சேர்த்த அதிசயத்தை நாம் கண்டோம். நீக்கி முன் என்னை தன்னோடு நிலவகை குரம்பையில் புகப்பெய்து நோக்கி நுண்ணியனடியன சொல் செய்து நுகம் இன்றி விழா கைத்து தூக்கி முன் செய்த பொய் அற துகள் அறுத்து எழுகு தரு சுடர்ச்சோதே ஆக்கே ஆண்டு தல் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. தொடக்கத்தில் இந்த ஆன்மா சிவத்துள் அடங்கி செயலற்று கிடந்த காலத்தில் என்னை தன்னோடு நில்லாமல் நீக்கினான். உடம்பை தந்து பிறவியில் புகச் செய்தான். பிறவியில் தவித்த என்னை இவன் அறியாமை இப்படி இருக்கிறதே என்று நோக்கினான். மிக நுட்பமான ஒளியுடைய சிவயனம என்ற அஞ்செடுத்தை நொடித்தல் தொழில் செய்யும் போது கட்டை விரலும் சுட்டு விரலும் சேர்வது போல் சின்முத்திரையால் உபதேசித்தான். மாட்டின் கழுத்தில் பூட்டும் நுகத்தடி இல்லாமலேயே வட்டமாக உழுதான். என்னை தூக்கி நிறுத்தினான். முன் செய்த பொய்யாகிய செயல்கள் நீங்க குற்றங்களை அறுத்தான். எழுகின்ற ஒளிப்பிடம்பான இறைவன் என்னை தன்னடியானாக்கி ஆட்கொண்டு அடியார்களோடு சேர்த்த அதிசயம் கண்டோம். உற்ற ஆக்கையின் ஒரு பொருள் நறுமலர் எழுகூதரு நாற்றம் போல்
பற்றல் ஆவது ஓ நிலை இலா பரம்பொருள் அப்பொருள் பாராதே பெற்றவ பெற்ற பயல் அது நுகர்ந்திடும் பித்தர் சொல் தெளியாமே அத்தல் ஆண்டு தல் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே வினைக்கு தக்கவாறு இறைவன் கொடுத்த உடம்பில் உற்ற பொருளாக இறைவன் இருக்கிறான். நல்ல மலரில் மனம் பொருந்தி இருப்பது போல நமக்குள் பற்ற முடியாத பரம்பொருளான இறைவன் இருக்கிறான். அவனை பார்க்காமல் கைக்கு கிடைத்ததை கிடைத்தபடி பயன்படுத்தி இம்மை பயன் நுகர்வோர்கள் பித்தர்கள். இவர்கள் சொல்லை கேட்காத வண்ணம் என் அப்பன் என்னை ஆட்கொண்டு தன் அடியார்களோடு சேர்த்த அதிசயமே அதிசயமாகும். இருள் திணிந்து எழுந்து இட்டது ஓர்வல் வினை திருக்குடில் இது இத்தை பொருள் எனக்கு அளித்து அருணரகிடை விழ புகுகின்றேனை தெருளும் மும்மதில் நொடிகேவரை இடீதர சினப்பதத்தோடு செந்தீ அருளும் மெய் நெறி பொய் நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே அதிசயம் கண்டாமே ஆணவத்தால் வளைந்த அறியாமை இருளில் செறிவாக எடுந்தது வலிய வினைகளை நுகர்வதற்குரிய இந்த உடம்பாகிய குடிசை. இதை மெய்யான பொருள் என எண்ணி இன்பம் துய்த்து மீடா நரகத்தில் வீடையிருந்த என்னை விளங்குகின்ற மூன்று மதில் சூழ்ந்த கோட்டைகள் நொடிப்பொழுதில் அடியுமாறு கோபத்துடன் எரித்தவன் காப்பாற்றினான். முப்புறம் என்பது மும்மலம் ஆகும். சிவஞானத்தால் மும்மலம் அடியும் என்று அவன் அருளிய மெய்யான வழி நான் செல்ல இருந்த பொய்யான வழியை நீக்கி என்னை காப்பாற்றிய அதிசயத்தை அவன் அருளால் நான் கண்டேன்.